ஜாய்ஃபுல் யோகா சேனல் பார்வையாளர்கள் நேயர்கள் எனக்கு மீண்டும் ஒரு முறை வணக்கம். இந்த சேனல் நிறைய பயிற்சியை சொல்லிக் கொடுத்துட்டு வரோம், நிறைய பேர் செஞ்சு பயன்பட்டு வராங்க. அந்த வரிசையில் அடுத்து நம்ம ஒரு சிறப்பான ஒரு பயிற்சி பார்ப்போம். இந்த ஆஸ்மா வீசிங், இந்த மூச்சு திணறல், இந்த மாதிரி விஷயத்துக்கான ஒரு அற்புதமான ஒரு தீர்வு, ஒரு சிறப்பான பயிற்சியை பார்க்க போறோம். பயிற்சி பண்றதுக்கு முன்னாடி எப்போதும் போது இடது கையில் முதல்ல உங்களுடைய இனிஷியல், அப்புறம் உங்களுடைய பேரோட ஆரம்ப எழுத்து போட்டுங்க. எப்போதும் போது ஒரு 10 சன்னரக மூச்சை மெதுவாக விட்டுட்டு முதல்ல ஆரம்பத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணிக்கிங்க. இதுக்கடுத்து நம்ம ப்ராக்டிஸ் சொல்லி தரோம், அந்த ப்ராக்டிஸை பண்ண போறோம். இப்போ இந்த 2 கையில நடுவிரல் இருக்கு இல்லையா, அந்த 2 நடுவிரலையும் இப்படி மடிச்சுக்கிங்க. அடிச்சுட்டு பாக்கி விரல் ஸ்ட்ரைட்டா இருக்கு. சரிங்களா? எப்படி இந்த நடுவிரல் மாத்திரம் இப்படி மடிச்சிருக்கு பார்த்துங்க. 2 விரல், இந்த நடுவிரல், இந்த மடிப்பு பகுதி. சரிங்களா? எப்படி முதல்ல ரெடி பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி ரைட், தெரியுதா? நடுவிரல் அப்படி ரெண்டு கையில் உள்ள நடுவிரல், பாக்கி விரல்களை ஸ்ட்ரைட்டா இருக்கிற மாதிரி வச்சுங்க. இது மார்புக்கு நேரம் இப்படி வச்சுட்டு கண்கள் மூடி அப்படி ஒரு 10 நிமிஷம் சன்னரக மூச்சு மெதுவாக வெளியில விட்டு காலையில மாலையில இதை நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ஆஸ்மா ப்ராப்ளத்திலேருந்து உங்களுக்கு நல்ல விடுதலை கிடைக்கும். அதோட சேர்ந்து பாத்தீங்கன்னா மூச்சு சம்பந்தமான பிரச்சனைகள், மூச்சு அந்த மாதிரி அந்த மூச்சு திணறல், அது மாதிரி வீசிங் ப்ராப்ளம் இதுல இருந்து உங்களை நீங்க காப்பாற்றிக் கொள்ளலாம். இதை செய்யறதுக்கு முன்னாடி எப்போதும் போல உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய தாத்தா பாட்டி, உங்களுடைய தாய் தந்தையர்கள், அப்போ உங்களுடைய குலதெய்வம் எல்லாத்தையும் பிரார்த்தனை பண்ணிட்டு இதை 10 நிமிஷம், காலையில ஒரு 10 நிமிஷம், மாலையில ஒரு 10 நிமிஷம் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ஆஸ்மா வீசிங்ல இருந்து, மூச்சு சம்பந்தமான பிரச்சனைல இருந்து உங்களை காப்பாற்றிக்கலாம். ரெகுலராக தொடர்ந்து பண்ணுங்க. கண்டிப்பா உங்கள் உடலை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.